அன்பார்ந்த நண்பர்களே, வணக்கம். கவிஞர் திரு வைரமுத்து அவர்களின் கடந்த பிறந்த நாள் என்று அவர்களை வாழ்த்துவதற்காக எழுதப்பட்ட வாழ்த்தும் கவிதை இது. மிக்க நன்றி. கவிதையின் தலைப்பு வையகத்து கவிஞன் வைரமுத்து கவி. வையகத்து கவிஞன் வைரமுத்து கவி. வையக கவிஞன் வைரமுத்து கவியே, நீ வாய் திறந்தால் எண்ணத்தில் அடைக்காத்த எழுத்து முட்டைகளை வார்த்தை எனும் குஞ்சுகளாய் வாரிரைப்பாய் கவிதைகளாய். கட்டை மீசை கவிஞனே, உன் கொட்டாவியில் கூட கொஞ்சம் வார்த்தைகள் கூடு கட்டி ஊடல் செய்யும். கருப்பு முக கவிஞனே, உன் கண்ணில் கவி கசிந்தால் கன்னிக் கவிதைகள் கூட கருத்தரித்து விடும். கருப்பு நிற கவிஞனே, நீ கருவிலே கவி கற்றாயோ? கற்று கலைத்ததனால்தான் கருத்து விட்டாயோ? தாய்மொழி கவிஞனே, நீ தரையில் நடந்து வந்தால் தாளம் போட தள்ளாடும் பூமி தேவதை. நீண்ட மீச கவிஞனே, நீ நிமிர்ந்து நின்று கவி படித்தால் நீதி மறுக்கப்பட்டவனும் நீதி கேட்பான். உன் கர்ச்சிப்பில் கவி கசிந்தால் கல்லாதவனுக்கும் கவி வந்துவிடும். நீண்ட நாள் கவிஞனே, வைரமுத்து கவியே, நீ வாய் திறந்தால் கவியில் கடைந்தெடுத்த காலத்தின் கருத்துரைகள் வாழ்க்கை எனும் வார்த்தைகளாய் வடிகட்டி வந்து கொட்டும். நாட்டுக் கவிஞனே, புது பாட்டுக் கவிஞனே, நீ நாட்டுக் கவி விதையை நகரத்தில் விதைத்தாயோ? நானும் பிழைத்துவிட்டேன், நன்றியுடன் எழுதுகின்றேன். வையக கவிஞனே, நீ கவிகளையும் உரைகளையும் பிரித்து கொல்ல மனமில்லாமல் வழிந்து வரும் வார்த்தைகளை வாரிரைப்பாய் கவிதைகளாய். தமிழ்த்தாய் கவிஞனே, நீ தரையில் வளர்ந்த தமிழ்நாட்டுக் கவிஞன். புதுக்கவி கவிஞனே, உன் புதுக்கவி தோட்டத்தில் பொன் கவிதைகள் பூக்கும் போது பூந்தோட்ட புற்களும் செடிகளும் சேதாரம் கேட்டிருக்கும். நீதி பேசும் கவிஞனே, வரிகளின் வடிவே, சிந்திக்கும் திராவிட கவிஞனே, வையகத்து கவி வைரமுத்து கவியே, உன் எண்ணங்களை ஏட்டில் கண்டேன். ஏட்டின் எழுத்தகத்தில் உன் ஏக்கத்தை கண்டேன். நீயும் உன் வாடாத வைர வரிகளும் சந்திரனைப் போலவும் சூரியனைப் போலவும் நிலைத்திருப்பதாக. மிக்க நன்றி. டாக்டர் சோலைமுத்து சீனிவாசன்.